சும்மா இப்படி ரவுண்ட் அடிங்க, அப்படியே டேன் ஆகுங்க. đi mà tham sông làm sông làm là 8 nữa tội kayaking பசங்க நல்லா என்ஜாய் பண்றாங்க. sông làm đi riêng rồi có cái anh đóng đi chết thế sao đi riêng. இரு கேமரா எடுத்துறேன், வெயிட் பண்றீங்களா? கேமரா எடுத்து வரேன். வெயிட் பண்ணுங்க, இங்கே சுத்திட்டே இருங்க, வந்து வர்றேன். பார்த்து வெள்ளம் மெல்லமா எடுத்துட்டு வர. பிடிச்சுக்க பிடிச்சுக்க பிடிச்சுக்க. அவர் விட்டுட்டாரு பாருங்க, பிடிக்காம. அருதி lắm. Dạ. Ông bảo không sợ gì đâu. Sao bố chị đi. Ôi, நல்லா ஸ்பீடா ஓட்டுங்க. If you want to do the left, go do it on the right only. Có vẻ அவங்கள கூப்பிட. யார் கூப்பிடுறது? அவ்வளோதானே? போதுமா? வெயிட் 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 வெயிட். ரைட்டு. வெரி டிஃபிகல்ட்டா? பார்த்து பார்த்து பார்த்து. அவனுங்க 2 பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாளுங்கப்பா. தேவைன்னா ஆளு போடும். இல்லை, எல்லாம் லைஃப் ஜாக்கெட் போட்டு தான் குச்சிருக்காங்க. அந்த பையன் கல் எடுக்கணும். லைஃப் ஜாக்கெட் போடாமல் பிடிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் ஸ்விம்மிங் தெரியும். அப்படியா? குட்டீஸுங்களா இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க.